நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த சோதனை குழாய் சிகிச்சை பண்ணும்போது கருவை எப்படி கொண்டு போய் கர்ப்பப்பையில் வைக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் ஒரு வீடியோ மூலியமாக காட்ட இருக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சோதனை குழாய் சிகிச்சை அப்படின்றது அதிகமாக நமக்கு கருவை கர்ப்பப்பையில் ஒட்ட வைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை. இது அதிகமாக நமக்கு கரு உருவாகிறதுக்கு ஒரு சிகிச்சையாக இருந்தாலும் இந்த கருவை கொண்டு போய் எப்படி கர்ப்பப்பையில் செலுத்துகிறோம், எப்படி கரு இருக்கக்கூடிய அந்த கெத்தீட்டரை கர்ப்பப்பைக்குள்ளார கொண்டு போகிறோம், எந்த அளவுக்கு ஜென்டிலாக கொண்டு போகிறோம், எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு கர்ப்பப்பைக்கு ஒரு கஷ்டமும் இல்லாமல், கருக்கு ஒரு கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப நுண்ணியமாக கொண்டு போய் செலுத்துகிறோம், எந்த இடத்துல கர்ப்பப்பையில் வைக்கிறோம், இது எல்லாமே தான் சக்ஸஸ்க்கு காரணம். இப்போது நம்ம ஒரு சின்ன வீடியோ மூலிமா அதை பார்க்கலாம். ஸோ இந்த எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் டெக்னிக் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்னு சொன்னேன். இப்போ நம்மளுக்கு அழகாக தெரியறது கர்ப்பப்பையுடைய உள்சுவர் எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப அழகாக கொண்டு போய் கர்ப்பப்பையுடைய நுழைவு வாயிலில் அவுட்டர் கெத்தீட்டரை ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம அவுட்டர் கெத்தீட்டரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடின்னு சொன்ன பிறகு எம்ப்ரியாலஜிஸ்ட் கருவோட நம்மளுக்கு லோட் பண்ணி கொண்டு இன்னர் கெத்தீட்டரை கொடுக்குறாங்க. ஸோ அந்த இன்னர் கெத்தீட்டரை கர்ப்பப்பைக்குள்ளார நம்ம செலுத்துறதுனால கருவை கொண்டு அந்த இன்னர் கெத்தீட்டரை மூவ் பண்ணி கர்ப்பப்பையுடைய மேல் பக்கத்தில் கொண்டு போய் கருவை நம்ம ரொம்ப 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 ஜென்டிலாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அந்த இன்னர் கெத்தீட்டரையும் அவுட்டர் கெத்தீட்டரையும் சேர்த்து வெளியில் எடுக்கிறோம். இந்த டெக்னிக்கை தான் இப்போ நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க.